அதிமுக ஆட்சியை விட்டு போகும்போது கஜானாவை காலி பண்ணிட்டு தான் போனாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல விரைவிலே இந்த 1000 ரூபாயும் ஒன்னொன்னா நிறைவேற்றிட்டு வரக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அடுத்து இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை உங்களுக்கு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, நீண்ட நாளாக நமக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை நம்ம பிள்ளைங்களுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? படிச்சுட்டு 10 வருஷமா தமிழ்நாட்டுக்கு முதலீடே இல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு வேலையும் கிடைக்கணும், பக்கத்திலையும் கிடைக்கணும். அப்படி என்ற கோரிக்கையில தென் தமிழ்நாட்டுக்கு தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்ற கோரிக்கை முதலமைச்சர்கள் நம்முடைய தளபதி அவர்கள் விரைவிலே நிறைவேற்றி தருவார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கு நம்முடைய ஆட்சி வந்த பிறகு கோடிக்கணக்கான ரூபாய்க்கான தொழில் முதலீடு